அடுப்பில்லா மருத்துவ பயன் தரும் இயற்கை உணவு அசத்தும் வாழைத்தண்டு மசாலா சிற்றுண்டி. பழத்திலிருந்து நார் வரை வாழை என்பது மனிதர்களுக்கு தரக்கூடிய பயன்கள் அதிகம். அதில் முக்கியமாக வாழைத்தண்டில் இரும்புச்சத்து அதிகமாக இருப்பதோடு வைட்டமின் B6 அதிக அளவில் இருக்கிறது. குறிப்பாக வாழைத்தண்டு சாப்பிடுவதன் மூலம் சிறுநீரக கற்கள் வலிமிகுந்த உபாதையை அனுபவிப்பவர்கள் இதன் மூலம் சிறுநீரக கற்கள் கரைந்து வெளியேறக்கூடும். இதை அவ்வப்போது சேர்த்து வருவதால் சிறுநீரக கற்கள் உருவாகுவது தடுக்கப்படுகின்றது. இதனால் சிறுநீரக கோளாறுகளை தடுக்க வாழைத்தண்டு முதன்மையாக செயல்படுகிறது. அதேபோல் வாழைத்தண்டு இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவினை அதிகரிக்கவும் செய்கிறது மற்றும் இரத்த சோகையும் குணமாக்குகிறது. உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்படுபவர்களுக்கு வாழைத்தண்டு ஒரு நல்ல மருந்தாகவும் அமைவதோடு இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தவும் குறைக்கவும் உதவுகிறது. இத்தகைய மருத்துவ பண்புகளை கொண்ட வாழைத்தண்டை அனைவரும் சாப்பிட வேண்டும் என்பதை மையமாக கொண்டு கோவை ராம்நகர் சாஸ்திரி ரோடு சுபஸ்ரீ ஹோட்டல் அருகில் சிவகுமார் என்பவர் வாழைத்தண்டு மசாலா என்ற சிற்றுண்டியை துவங்கியுள்ளார். அடுப்பில்லா இயற்கை முறையில் 1 நிமிடத்தில் தயாரிக்கப்படும் மருத்துவ குணம் கொண்ட 8 வகையான வாழைத்தண்டு மசாலாவை அனைவரும் வாங்கி விரும்பி சுவைத்து வருகின்றனர். இதை குறித்து சிவகுமார் கூறுகையில், வாழைத்தண்டு உணவு என்பது அரிதான ஒன்று. இதனை மக்கள் வாங்கி சென்று சமைத்து சாப்பிடுவது மிகவும் குறைவு. மக்களுக்கு துரிதமாக கிடைக்கும் வகையில் இத்தகைய இயற்கை சிற்றுண்டியை துவங்கியுள்ளதாக கூறிய அவர், அண்டைய மாநிலங்களில் மட்டுமே இம்மாதிரியான சிற்றுண்டி உள்ளதாகவும் தமிழகத்தில் தான் மட்டுமே முதல் முறையாக துவங்கியுள்ளதாக தெரிவித்தார். வணக்கம் சார். ஸ்பைசி ஸ்டெம் புதுசாக ராம்நகரில் துவங்கப்பட்டுள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டிலேருந்து செய்கிறோம். முக்கியமாக இந்த கல் ஸ்டோன், சுகர் ப்ரெஷர் இந்த மாதிரி இதுகளுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இது வந்து இங்கே தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் தமிழ்நாட்டிலேயே துவங்கப்பட்டது. துரித உணவு. இன்றைக்கி போய் யாரும் மார்க்கெட்டில் போய் வாழைத்தண்டு வாங்கி அதை சமையல் செஞ்சு சாப்பிட்றது இல்லை, சரிங்களா? அதை மையமாக கொண்டு வாழைத்தண்டில் ஒரு 8 வகையான ஐட்டம் போட்டுட்ருக்குறோம். இதனால் நல்ல பயன்பாடுகள் இருக்குது. ப்ரெஷரு, சுகரு, இந்த மாதிரி கல் பிரச்சனை, ஸ்டோன் எல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இது பண்ணிகிட்ருக்கு. அடுப்பு இல்லாமல் பண்ணிகிட்ருக்கு சார். அதாவது குக்கிங்லெஸ், சமையல் இல்லாமல் வெறும் துரித உணவாக பண்ணிகிட்ருக்குறோம். சமையல் இல்லாமல் குக்கிங்லெஸ் தான். ஸோ அருமையான ஒரு துரித உணவில் ஒரு புதுமை கோவையில் மக்களுக்கு எல்லாத்துக்குமே. எனக்கு வந்து சாப்பிட்டு பார்த்தேன். வாழைத்தண்டு இது வரைக்கும் நான் வேக வச்சு தான் சாப்பிட்ருக்கேன். முதல் முறையாக வேக வைக்காமல் அப்படியே ராவாக இயற்கையாக அப்படியே என்னென்ன இருக்கோ அத்தனையுமே வந்து வேக வைக்காமல் வாழைத்தண்டு அதை அப்படியே ராவாக சாப்பிட்றேன். செமையாக இருக்குது. மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு பிடிச்சிருக்கு. இது உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்குது. சாப்பிட்டா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் இது வந்து எல்லோரும் சாப்பிடணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நிறைய என்னுடைய நண்பர்களெல்லாம் வர சொல்லியிருக்கேன். அவங்கெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு அவங்களுக்கும் இது மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், பேசவே இன்னொரு கால் வந்துட்டுருக்கு. நண்பர் வந்துட்டுருக்காரு. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை சாப்பிட்டு பார்க்குறேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. ரொம்ப சூப்பர். இந்த வாழைத்தண்டை வந்து ராவாக சாப்பிட்றதுல ஒரு மகிழ்ச்சி, தனி சுவை, ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குங்கிற எண்ணம் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூ. இல்லை, மற்ற நம்ம டிஷ்ஷெல்லாம் நான் சாப்பிட்ருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டுங்கிறது வந்து சிறுநீரகத்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் இந்த டிஷ்ஷை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். சாப்பிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன் வந்து இந்த வாழைத்தண்டை வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னு ஓடி வந்து இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, இது உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரும், சிறுநீரகத்துக்கு கல் ஏற்படாமல் தடுக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சது. அதனால் இந்த வாழைத்தண்டு மசாலாவை சாப்பிட்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.